லோல்டு பண்றான் பாரு. லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா. டெரரா ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்? எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும். ரெண்டு பேரும் மாறி மாறி பாராட்டுறாங்க. எப்ப நான் சிக்கி சின்ன பின்னமாக போறனோ. Oh no. அதெல்லாம் நீ எங்க பாத்துக்க போற? இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஐயோ அதிகாரி வர்றப்ப ஷலிட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா? எப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல் அந்து போச்சு. Hey, you! I pull up the idiot of the pull up the ass. ஐயோ பண்ணி சும்மாறா சொட்ட தலையா. சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு? எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும். எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல். ஓகே. ஏய் மிஸ்டர். இவர்தான், இவருக்கு இதான் வேலை. கங்கி மங்கி அடங்கோ. ஏய் மிஸ்டர். அப்ப நாங்க என்ன யாரு? இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட் மண்டையா. லேடி பகர். சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா ஓச்சா. இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ஐயோ ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன். ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
Oh God! விட்டா கிறுக்கு நாச்சிரு வாங்கி போட்டுருக்கு. இந்த எகத்தாளம் எங்க நினைச்சுக்காத. நீ யாரா? உன் வேலை என்ன தெரியுமா? ஆள் வந்தா விசிலடி, அதோட நீ பெக்க பண்ணலாம். மூஞ்சி மோரையும் மூஞ்சி மோரையும் பண்ணி பண்ணலாம். டார்ச்சர் பண்ற ராஸ்கல். சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஐயோ I love you. I love you. I love you. I love you.来给他们凶一个！哇！